ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया साक्षान्मिलितमेन तस्मै श्री गुरवे नमः। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। எல்லாத்தையும் புக் இருக்கு இல்லையா, எனக்கு அந்த மத்தாஜி அமைச்சிருந்தாங்க, அது ஷேர் பண்ண முடியல, என்னன்னு தெரியல, அது இதுக்கு வரல, டிரைவுக்கு வராதுனால ஷேர் பண்ண முடியல எனக்கு. நான் படிக்கிறேன் மாதாஜி. புக் வச்சிருக்கேன் மாதாஜி. 18வது சாப்டர். எத்தனாவது சாப்டர் மாதாஜி? 17. நான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, சொல்லிட்டு அப்புறம் படிங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 17 அத்தியாயத்தோட சாராம்சம் என்ன அப்படின்னா, முதல்ல 5 ஸ்லோகம், அதாவது மகாராஜ் பரீட்சித் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியல் கிங், அதாவது என்ன சொல்றது, ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ராஜா அப்படின்னே வந்து சொல்லலாம். முன் உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த மாதிரியான ராஜா வந்து அவர் தான் வந்து கரெக்டான பர்சன். இப்ப வந்து யார் நம்ம வந்து கண்டிக்கணும் அப்படின்னா, அவங்கள வந்து நம்ம வந்து அதுக்கு தகுதியானவர்களா இருந்தாதான் அவங்கள வந்து கண்டிக்க முடியும். நம்ம வந்து தகுதியே இல்லை, நான் வந்து நிறைய பொய் பேசுறேன் அப்படின்னும் போது யாராவது குழந்தைய கூப்பிட்டு நீ ஏன் பொய் பேசுற அப்படின்ட்டு நான் சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் வந்து. ஆனா பரீட்சித் மகாராஜா வந்து தன்னுடைய நாட்டுக்குள்ள இந்த மாதிரியான ஒருத்தர் வந்து வந்திருக்காரு அப்படின்னு உடனே அவரை வந்து நிறைய வந்து அவர் வந்து சாடுறாரு. இந்த மாதிரி நீ எதுக்காக வந்த, என்ன பண்ற, உன்னை பார்த்தா வந்து இது மாதிரி தெரியவே இல்லையே, நீ வந்து ஒரு சூத்திரனாக இருக்கின்றாய் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த இது பூமி மாதா என்னவா வராங்க உங்களோட இதுல? பூமி மாதா அதே மாதிரி வந்து என்ன சொன்ன, எருதுவா என்ன வருது? களி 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 இதுவா வந்து தர்மம் தான் வந்து பசுவும் வந்து அந்த எருதும் வந்து வருது. அதனுடைய அழுகைய வந்து கேட்கிறாரு, ஏன் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப அழறீங்க, என்னோட இதுல வந்து என்னோட நாட்டுல வந்து நான் யாரையுமே வந்து அழறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பாக்குறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு வந்து பரீட்சித் மகாரோட ஆட்சி வந்து எப்படி இருந்தது அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிய வருது இல்லையா. இப்ப தற்காலத்தை ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து பரீட்சித் மகாராஜாவோட ஆட்சி வந்து ஏணி எட்டினா கூட ஏற முடியாது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான நிலைதான் வந்து இருந்தது. நான் ஒரு ராஜாவாக இருக்கக்கூடியவர்கள் வந்து தன்னுடைய பிரஜைகள் ஆகட்டும், தன்னுடைய பிரஜைகள் மாத்திரம் இல்ல, தன்னுடைய நாட்டுல வாழக்கூடிய மற்ற உயிரினங்கள் எல்லாவற்றையுமே வந்து பாதுகாத்து வைக்கணும் அப்படின்றதுதான் அவருடைய இது. இப்ப வந்து அவர் வந்து உலா வரும்போது ஒரு ராஜாவா இருக்கக்கூடியவர் என்ன அப்படின்னா, மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றதுக்கு எல்லாருமே வந்து முன்னாடி ப்ரிப்பேர்டா வந்து வரவே கூடாது. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப தற்காலத்துல நடக்கிறது ப்ரிப்பேர்டா வராங்க. ப்ரிப்பேர்டா இருக்கிறதுனால அங்கங்க என்னெல்லாம் ஊழல் இருக்கோ அதெல்லாத்தையும் மறைக்கப்பட்டு அந்த மாதிரிதான் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இப்போ ஒரு ஸ்கூல்னு எடுத்துட்டீங்கன்னா கூட இன்ஸ்பெக்ஷன் வராங்கன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே வந்து தயார் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து என்ன ஆக்சுவல் நடக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியாத பாங்க. ஸோ ஆக்சுவலா என்ன நடக்கிறது அப்படின்னா அப்படி உள்ளபடியா வந்தாதான் உங்களுக்கு வந்து அதுதான் வந்து உண்மையான இன்ஸ்பெக்ஷன் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. இப்போ வந்து இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரீட்சித் மகாராஜ் வந்து உள்ளபடியா வந்து அவர் ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து நம்பிக்கை உண்டு, தன்னுடைய ராஜ்யத்துல எல்லாருமே வந்து சுகமாக இருக்கின்றார்கள் அப்படின்ற நம்பிக்கை. ஏதாவது ஒரு குறை ஏதாவது இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக தான் அவர் வந்து உலா வருகின்றார். ஒரு நாட்டை வந்து உலா வரும்போது இப்ப இந்த ரெண்டும் வந்து அழுதுன்னு இருக்கிறத பார்த்த உடனே என்ன ஏதுன்னு டிஸ்கஸ் பண்றாரு அவங்க கிட்ட. அப்புறம் வந்து கலி புருஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கலி வந்து என்ன அப்படின்னா, கலி வந்து இந்த ரெண்டுத்தையும் போட்டு அடின்னு அடிக்கிறதுனால என்னாச்சு அப்படின்னா அந்த வந்து வலி தாங்காம அது வந்து அழறது. இவரை பார்த்த உடனே, அந்த ராஜாவை பார்த்த உடனே அப்படியே வந்து என்னமோ
ரொம்ப பயபக்தியோடு இருக்க மாதிரியும் தான் என்னமோ உண்மையாக இருக்க மாதிரியும் அந்த கலி வந்து என்ன அப்படின்னா அப்படியே வந்து இவர்கிட்ட வந்து சரண்டர் ஆயிடுது. எனக்கு வந்து என்ன நான் வந்துட்டேன், ஆனா எங்க இருக்கிறது என்னன்றது தெரியவே இல்லை, அதனாலதான் நான் வந்து இது அடிக்கிறேன் நானு அப்படின்ட்டு எல்லாம் வந்து நான் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப உண்மையா கேட்கல உண்மையா கேட்கல. அது வந்து என்ன அப்படின்னா கலியினாலே துன்புறுத்தல் தான் அப்படின்றது வந்து இது ஒரு சிக்னிபிகன்ஸ். அதுதான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு முன்கூட்டியே வந்து சொல்றது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸோ இந்த கலி வந்து அப்படியே ரொம்ப பவ்யமா அவர்கிட்ட வந்து சொல்றது இந்த மாதிரி, எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியல, நீங்க வந்து உங்களை பார்த்த உடனே எனக்கு நீங்க வந்து எல்லாம் பண்ணுவீங்க போவீங்க அப்படின்றது எனக்கு தெரிய வருது, அதனால நான் வந்து உங்ககிட்ட வந்து சரணடைறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைகிறாரு. சரணடைஞ்ச உடனே இவர் வந்து பரிஷத் மகாராஜா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு வந்து அப்படியே வந்து நார்மலா வந்து சரண அடைஞ்சாலே என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே வந்து உருகிடுவோம் இல்லையா? பகவானும் அப்படிதானே, சரண அடைஞ்சாச்சு அப்படின்னா நீ செய்த தப்புக்கள் அத்தனையுமே நம்ம வந்து பகவான் வந்து மன்னிச்சிருவாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அதனால அதே மாதிரி இவரை வந்து இது பண்ணி சரி நீ வந்து சொல்லு என்ன அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து இடம் இல்லை அதனால அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே கலிபுருஷர் வந்து சொல்றாரு, நீங்க உங்களுக்கு என்ன இடம் வேணும் அப்படின்னு சொல்லுங்க, எங்கெல்லாம் நான் வந்து தரேன் அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே பகவான் வந்து இவரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பரீட்சித் மகாராஜ் வந்து அவர் வந்து தன்னுடைய ரொம்ப இந்த வாய்ஸ்ல அதாங்க அவர் வந்து குரல் வந்து கணீர்னு இருக்கும் அவரோடது. யாரோடது? பரீட்சித் மகாராஜாவோடது. இப்ப 5ல இருந்து 6 வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை பத்திதான் வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. 5வது ஸ்லோகமும் 6வது ஸ்லோகமும் என்ன அப்படின்னா, கிருஷ்ணரும் அர்ஜுனரும் இல்ல அப்படின்னா நிறைய வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம வந்து கடைசி ஸ்லோகம் பகவத்கீதையில பார்த்திருக்கோம். என்ன ஸ்லோகம் அது? எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணர் பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா செல்வமும் எல்லாமே செல்வ வளம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ இங்க வந்து இந்த 5வது ஸ்லோகத்தையும் 6வது ஸ்லோகத்தையும் என்ன அப்படின்னா, அந்த 2 பேர் இல்லாதனால அதோடைய நிறைய வந்து அட்டூழியங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால நீ வந்து உன்னை வந்து நான் வந்து கொன்னாதான் எனக்கு வந்து இதுவா இருக்கும் அப்படின்ட்டு அந்த வெறியோட வந்து இவர் வர்றாரு பரீட்சித் மகாராஜா. அப்போ வந்து 7வதுல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பரீட்சித் மகாராஜா வந்து அந்த எருதுகிட்டையும் இவர்கிட்டயும் வந்து கேக்குறாங்க, என்ன உங்களுடைய குறைகள் என்ன அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. அப்போ வந்து இவர் வந்து சொல்றாங்க, குறைகள் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாங்க. அவங்க கேக்குறாங்க, நீ ஹூ ஆர் யூ அப்படின்னு வந்து கேட்கும்போது அந்த ராஜா வந்து சொல்றாரு. ராஜா வந்து சொல்லும் போது அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய பேர் என்ன அப்படின்றதையும் வந்து சொல்றாரு, நான் என்னோட பிறப்பு அதெல்லாம் வந்து சொல்றாரு. அவர் வந்து சொல்றாரு, நீங்க வந்து என்னுடைய பேர் வந்து பரீட்சித் மகாராஜ், நான் வந்து நல்லா ஆண்டுன்னு இருக்கேன் அப்படின்னும் போது நீங்க 2 பேரும் மாத்திரம் அழும்போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இது அதனால நான் என்ன பண்ண போறேன், யார் ரொம்ப வந்து தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து நான் வந்து கொன்னுடுவேன் அப்படின்ட்டு வந்து உங்களை யார் தொந்தரவு பண்றாங்களோ அவங்க நான் கொன்னுடுறேன் நானு அப்படின்ட்டு வந்து உறுதி அளிக்கிறேன். அந்த ப்ராமிஸ் வந்து இந்த எருதுக்கும் வந்து பசுவுக்கும் வந்து கொடுக்குறாரு. இதை நினைக்கும் போது யார் ஞாபகம் வருது உங்களுக்கு? நம்ம வந்து கிருஷ்ணா புக் ரீடிங்ல நம்ம வந்து படிச்சிருக்கோம். குகைக்குள்ள குகைக்குள்ள முசுகுந்த முனிவரா மாதாஜி? முசுகுந்தர் என்ன பண்றாரு, குகைக்குள்ள அவர் வந்து படுத்துட்டு இருக்காரு. குகைக்குள்ள வந்து படுத்துட்டு இருக்காரு. படுத்துட்டு இருக்கும் போது யார் வராங்க? யாரோ ஒருத்தர் வந்து கிருஷ்ணர் வந்து துரத்திட்டு வர்றாங்க. கிருஷ்ணரை வந்து துரத்திட்டு வர்றாங்க. ஜராசந்தன் இல்ல, இவன் அவன் பேர் என்ன? இன்னொரு அசுரன் வர மாட்டேங்குது. அவன் துரத்திட்டு வர்றான் மாதாஜி. அதனால ஓடுற மாதிரி பயந்து ஓடுற மாதிரி ஓடி தூக்கத்துல அவர் மூலமா அவனுக்கு முக்தி தூக்கத்துல எழுப்பி விட்டுருவாரு.
அவன் தூக்கத்துல எழுப்ப கூடாது. அவன் வந்து முச்சுகுந்தர் வந்து படுத்துட்டு இருக்காரு. அந்த இடமே வந்து இருட்டா இருக்கு. சாலபானன்றவர் தான் ஓடி வர்றாரு. அவர் வந்து எப்படியாவது வந்து கிருஷ்ணரை வந்து பிடிச்சு நான் வந்து கொன்னுடணும் அப்படின்ற ஒரு வெறியோட அவர் வர்றாரு. ஆனா கிருஷ்ணர் வந்து யாராலையுமே வந்து பிடிக்க முடியாது அப்படின்றது அவருக்கு வந்து தெரியாது. உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இவரும் பயந்து ஓடுற மாதிரி ஆமா இது பண்றாரு. கிருஷ்ணர் எல்லாமே மாயாவி சொல்ற மாயாவி கிருஷ்ணன் வந்து சொல்றாங்க இல்லையா, சகுனி எப்பவுமே அப்படிதானே சொல்றாரு. அந்த மாதிரி வந்து அவர் வந்து உள்ளுக்குள்ள இதுக்கு குகைக்குள்ள வந்து பூந்துன்றாரு. பூந்துட்டு அப்புறம் அந்த இருட்டா இருக்கு இடம். சோ இந்த இவன் வந்து சாலபானன்ற வந்து ஓடி வரும்போது அவங்க வந்து படுத்துட்டு இருக்கிறது வந்து அதுதான் படுத்துட்டு இருக்கா போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த அவரை போய் தன்னுடைய காலால வந்து எட்டி உதைக்கிறான். இந்த மாதிரி நீயாவன் என்ன வந்து இது பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி உதைக்கும் போது அங்க படுத்துட்டு இருக்கிறது பார்த்தா முசுகுந்தனுக்கு வரம் என்ன அப்படின்னா, அவன் எழுந்து அவனை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸ்லீப்ல யாராவது தூங்கி எழுந்திருக்கும் போது அவரை வந்து எழுப்பினாங்க அப்படின்னா எதிர்த்தாப்புல இருக்கவங்க வந்து எரிஞ்சு போயிடுவான். அதனால ஆமா, அது கிருஷ்ணரோட இதுதான் முசுகுந்தனாலதான் அந்த இவன் சாகணும் அப்படின்னு இருக்கும்போது என்ன பண்றான், அந்த எட்டி வச்ச உடனே அவருக்கு வந்து கோவம் வந்து அப்படி எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே அந்த இவனை பார்த்த உடனே அப்படியே வந்து எரிஞ்சு போயிட்டான். எரிஞ்சு போயிட்ட அப்புறம் இவருக்கு வந்து என்னடா வந்து நம்ம பக்கத்துலயே இன்னொன்னு ஏதோ ஒண்ணு வெளிச்சமா இருக்கேன் அப்படின்ட்டு அவர் வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது பார்த்தா அங்க வந்து கிருஷ்ணர் இருந்திருக்காரு. கிருஷ்ணரை பார்த்த உடனே நீங்க யாரு அப்படின்லாம் வந்து கேக்குறாங்க. அதான் வந்து உங்களுக்கு வந்து ஐ திங்க் வந்து 10வது கேண்டோல 51வது அத்தியாயத்துல கிட்டத்தட்ட ஐ திங்க் ஈவன் 16வது இதுல கூட வந்து சொல்றாங்க. 16வது சாப்டர்ல கூட கிருஷ்ணருடைய 40 இதை வந்து சொல்றாங்க, அவருடைய வெளிப்பாடுகள் என்ன அப்படின்றதெல்லாம். அந்த 10வது கேண்டோல 51வது இதுல சாப்டர்ல வந்து அவருடைய குணாதிசயங்கள் என்ன கிட்டத்தட்ட வந்து 40 குவாலிட்டிஸ் அதான் வந்து மென்ஷன் பண்ண முடியும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து யாராலுமே வந்து எதுவுமே வந்து அளக்க முடியாத அவரோட இதை வந்து விளக்க முடியாது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிருஷ்ணர் பரமாத்மா நீங்க யாரு என்ன இதுன்ட்டு இவ வந்து கேட்கிறா. முசுகுந்தனுக்கு வந்து தெரியாது கிருஷ்ணர் தான் அவரு அப்படின்றது தெரியாது. அவர்கிட்ட வந்து கேட்கிறான் நீங்க யாரு அப்படின்னும் போது கிருஷ்ணர் வந்து நீயாவே வந்து சொல்லு அப்படின்னு உடனே அவர் பார்த்த உடனே எல்லாமே கடகட நீங்க வந்து அந்த உலகத்தையே ஆளக்கூடியவர், உங்களுக்கு வந்து ஆரம்பம் கிடையாது முடிவும் கிடையாது, உங்களுடைய சௌச்சம் அதாவது அர்ஜுனன் சொல்ற மாதிரி பவித்ரம் பரமம் தாமம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய இருப்பிடமும் வந்து தூய்மையானதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 40 குவாலிட்டிஸ் வந்து பகவானுடைய இது வந்து சொல்றாரு. உங்களோடது வந்து எண்ணில் அடங்காதது. பட் இருந்தாலும் நான் வந்து எனக்கு அப்படின்னு என்னுடைய புத்தி கெட்டின மாதிரி இது இருக்கு அப்படின்றது வந்து அந்த முசுகுந்தன் வந்து எடுத்து சொல்றாரு. ஸோ அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் இங்க வந்து நீங்க வந்து ஒப்பிடலாம். எப்படி வந்து இவரை பார்த்து வந்து பரீட்சித் மகாராஜா எப்படி நம்ம கிருஷ்ணரோட ஒத்து வர போக முடியாது. ஆனா ஏன் கிருஷ்ணர்கிட்ட நிறைய இருக்கிற குவாலிட்டிஸ் வந்து பரீட்சித் கிட்ட இருக்கு சொல்ல முடியுமா? ஒரு கிருஷ்ணரால உயிர்ப்பிக்கப்பட்டவர் இல்லையா? முதல்ல அவரால வளர்க்கப்பட்டார் மதாஜி. கிருஷ்ணரை தான் பார்த்தாரு அவரு. அதனால வந்து அவராலதான் காப்பாற்றப்பட்டது. அந்த மாதிரியான ராஜாவா இருக்கிறதுனால அவர் வந்து சொல்றாரு இந்த 2 பேருக்கும் வந்து நான் இந்த உங்களை யார் ரொம்ப தொந்தரவு பண்றாங்களோ, உங்களை இப்படி அடி நடிக்கிறாங்களோ. ஹரே கிருஷ்ணா மாதே பரம்பரையே வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப சேவை செய்யற மனப்பான்மையோட இருக்கிறவங்க தானே. ஆமா. சோ அது வந்து குணத்திலேயே வந்து தெரியுது. அதனாலதான் கலி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரை பார்த்த உடனே கொஞ்சம் அடங்கின மாதிரி இருக்கு. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அப்போ அந்த இவருக்கும் அந்த எருதுக்கும் அந்த பசுக்கும் வந்து ஒத்த கால்ல நின்றுட்டு இருக்க அந்த பசு அதுக்கு வந்து ப்ராமிஸ் பண்றாரு, இந்த மாதிரி நான் வந்து நிச்சயம் வந்து அவனை அழிப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அப்புறம் வந்து 2 பேர்கிட்டயும் வந்து கேட்கிறாங்க உங்களுடைய இது என்ன, உங்களை யார் இந்த மாதிரி வந்து நிலைக்கு வந்து ஆளாகின்றார்கள், அப்புறம் அவங்களுடைய கதையை பத்தி நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்போ வந்து இந்த 12ல இருந்து 16வது ஸ்லோகம் வரைக்கும் இதை பத்தி வந்து அப்புறம் இது வரைக்கும் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து இப்ப வந்து 5வது வந்து பார்க்கணும் இல்லையா? 5வது முடிச்சாச்சு. 6ல இருந்து ஆரம்பிக்கணும். 6ல இருந்து ஆரம்பிக்கணும். சோ இதுல வந்து கேக்குறாரு, who are you? நீங்க யாரு? நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி இருக்கீங்க,
yet you dare to kill within my protection those who are helpless. By your dress you propose yourself. நீ இவரை பார்த்து சொல்றாரு, கலியை பார்த்து சொல்றாரு, நீ யாரு, நீ எப்படி நீ அந்த ரெண்டையும் வந்து இந்த மாதிரி இது பண்ற, அடிச்சு நொறுக்குற, அந்த அவங்களுக்கு வந்து வலிக்காதா அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. என்னுடைய பாதுகாப்புல இருக்கக்கூடிய இதை வந்து நீ எப்படி நீ வந்து இது பண்ண முடியும், சித்திரவதை பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. அப்புறம் வந்து உன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது நீ ஒரு ராஜாவா இருப்பேன்னு நினைக்கிற, ஆனா உன்னுடைய செயல்கள்லாம் பார்க்கும்போது நீ வந்து இரண்டாக பிறக்கப்பட்ட சத்திரியனாக இருக்கின்றாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இது துவஜா அப்படின்றது சொல்றாங்க இல்லையா, துவஜா கர்மண துவஜா, அதை வந்து துவஜா அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஈரப்பிறப்பு அப்படின்னு. எப்படி வந்து பிராமணர்களுக்கு வந்து பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் இவங்க 3 பேருக்குமே வந்து 2 பிறப்புகள் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஒண்ணு வந்து நார்மலா இருக்கக்கூடிய பிறப்பு, அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து இந்த இது வந்து உபநயனம் அப்படின்றது வந்து பண்ணுவாங்க. பிராமணர்களுக்கு ஒரு விதமாக இது நடக்கும், மற்ற இவங்களுக்கும் வந்து ஒரு விதமாக நடக்கக்கூடிய அந்த மறு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்திரியர்களுக்கும் இருக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து வைஷ்யர்களுக்கும் இருக்கு, சூதரருக்கு மாத்திரம் அது கிடையாது அப்படின்றதையும் வந்து. அதுதான் இங்க வந்து பிராமண, சத்ரியா and Vaishyas are twice born because of their higher classes of men. There is one birth by parental conjugation, there is another birth by cultural rejuvenation, by spiritual, அதாவது இனிஷியேஷன் வாங்க, நம்மளதுல வந்து இனிஷியேஷன் சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக குரு மூலமா அவங்களுக்கு வந்து உபதேசங்கள் வந்து கொடுக்கப்படும். யாருக்கு அப்படின்னா பிராமணர்கள், சத்திரியர்களுக்கு, வைஷ்யர்களுக்கு. ஆனா உன்னை பார்த்தா அந்த மாதிரி ஒண்ணும் தெரியலையே, நீ வந்து நீ வந்து உன்னுடைய நடவடிக்கை எல்லாம் பார்த்தா நீ அந்த மாதிரி தெரியலையே, நீ யாரு அப்படின்றத வந்து அவர் வந்து கேட்கிறாரு. அதுக்கு வந்து கலிபுருஷன் வந்து 6வது ஸ்லோகத்துல 6வது ஸ்லோகத்துல வந்து எஸ் துவம் கிருஷ்ணே கதே தூரம் சஹ காண்டீவ தன்மனா சோச்சியோ அசி அசோச்சியன் ரஹசி பரஹரன் வதம் அர்ஹசி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுல வந்து யாரா படிக்கிறா, நீங்க வச்சிருக்க யார்கிட்ட புக் இருக்கா அவங்க எல்லாம் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறேன். படிங்க இல்லாட்டி நீங்க படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா படிக்கிறேன் மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் பர்பட்டும் படிச்சா போதும். நல்லது. ஸ்லோகம் தெரியாது, நான் படிச்சுட்டு. யஸ்தம் கிருஷ்ணோ கதே தூரம் சஹா காண்டி வதன்னவ சோச்யோ சி அசோசியான் ரகசி பிரஹரன் வதம் அர்ஹசி. மொழிபெயர்ப்பு: அயோக்கியனே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் காண்டிப வில்லை ஏந்திய அர்ஜுனனும் மறைந்து விட்டதால் குற்றமற்ற ஒரு பசுவையும் நீ அடிக்க துணிந்தாயோ, அதை மறைவான ஒரு இடத்தில் நீ அடிப்பதால் நீ குற்றவாளி என கருதப்பட்டு கொல்லப்பட வேண்டியவனாக இருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருளுரை: இறைவனை மனதிலிருந்து அகற்றிவிட்ட ஒரு சமூகத்தில் பக்தரான அர்ஜுனனை போன்ற வீரரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் சட்டமற்ற இந்த ராஜ்யத்தை கலியுகத்தின் நண்பர்கள் நன்கு பயன்படுத்தி கொண்டு பசுவை போன்ற தீங்கற்ற மிருகங்களை மறைவான கசாப்பு கூடங்களில் கொன்றுவிட திட்டமிடுகின்றனர். குற்றமற்ற ஒரு குழந்தையை தனியான ஒரு இடத்தில் கொல்லும் ஒரு கொலைக்காரனை போலவே கசாப்பு கூடங்களில் இத்தகைய கொலையை செய்பவர்கள் பரிசித் மகாராஜின் கருத்துப்படி மரண தண்டனை அளிக்கப்பட வேண்டியவராவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதான் இங்க வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம இப்ப இருக்கக்கூடிய இதுல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய வந்து இந்த ஸ்லாட்டர் ஹவுசஸ், அதாவது இந்த பசுவதைய வந்து பண்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணமா வந்து எடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னா அவங்க வந்து பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மதமாகட்டும் இன்னொரு ஜீவனை வந்து கொலை பண்றது அப்படின்றது ஒத்துக்கவே முடியாத ஒரு செயலாகும். ஆனா அவங்க எல்லாருமே வந்து முரணாக இருக்காங்க அப்படின்றது ரொம்பவே வந்து தெளிவா வந்து தெரியாது. இதுதான் பிரபுபாதர்கிட்ட ஒரு டிவோட்டி வந்து கேட்டாங்களாம், நீங்க வந்து பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் வந்து சொல்லி தரீங்க, நீங்க ஏன் வந்து பைபிள் வந்து இது பண்ணக்கூடாது, அதுலயும் வந்து நான் இந்த மாதிரி நல்ல இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு போது பிரபுபாதர் வந்து சொன்னாரு, நான் வந்து சொல்லித்தரேன், அதுலயும் வந்து நல்ல அன்பைதான் வந்து போற்றி பாதுகாக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, அதை பத்தியே இல்லை. ஆனா அதை ஃபாலோ பண்றவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை முழுமையாக படிச்சு வந்து ஃபாலோ பண்ற மாதிரியே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாராம். ஏன் எப்படி சொல்றீங்க அப்படின்னா,
அதுல என்ன கொடுத்திருக்கு, they shall not kill the living beings அப்படின்ட்டு வந்து கொடுத்திருக்கு. உயிர்வாழிகளை வந்து கொல்லக்கூடாது அப்படின்ட்டு வந்து அதுல வந்து கொடுத்திருக்கு. ஆனா அதுக்கு முரணாக தான் நீங்க வந்து நடந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்றீங்க, உங்களோட ஃபுட்டே வந்து அதுதான் வச்சுட்டு இருக்கீங்க. அது வந்து முரணா இல்லையா? உங்களுடைய தேவன் வந்து சொன்னதை வந்து அதை நீங்க வந்து ஃபாலோ பண்றதே இல்லை. அப்பேற்பட்டது வந்து எனக்கு வந்து இது இல்லை. ஏன்னா என்னுடைய இது வந்து என்னுடைய சனாதன தர்மம் வந்து இது வந்து எனக்கு நல்லபடியா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. நாங்க வந்து இஸ்கான்ல வந்து அதுதான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். சொன்ன உடனே அவர் வந்து கிளம்பி போயிட்டார். அப்புறம் வந்து ஒரு 4-5 மாசம் கழிச்சு கொண்டு காமிச்சாரா, எங்க கொடுத்துருக்கு பாருங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அப்போ அதுக்குள்ள அதான் பிரபுபாத் வந்து சொல்றாரு. சோ இதுலயே ஒரு நம்பகத்தன்மை இல்லை அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. ஏன் அப்படின்னா, they shall not kill the living beings அப்படின்னு கொடுத்துருக்குல வந்து என்ன, they shall not murder அப்படின்ட்டு வந்து மாத்திட்டாங்களாம். ஸோ இதுல இருந்து நம்பகத்தன்மை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பிரபுபாதர் வந்து கேட்கு. 3-4 மாசத்துலயே வந்து அது இதை வந்து மாத்திட்டாங்க. சோ அப்படின்னா அது வந்து பரம்பரை மூலமாக வந்தது கிடையாது அப்படின்றது புரிவாது அப்படின்ட்டு வந்து பிரபுபாதர் வந்து சொல்றாரு. இதுதான் நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம வந்து கோட் பண்ணலாம். என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து உயிர் வாழிகள். பகவானை பொறுத்த வரைக்கும் நீ வந்து மனிதன், நீ வந்து இது அப்படின்றது கிடையாது. மனிதனாக பிறக்கக்கூடியவர்கள் வந்து பகவானை வந்து சென்று அடையணும் அப்படின்ற ஒரு புத்தி வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த புத்தியை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து பகவானை சென்றடைகிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்றதுதான் வந்து மனிதனுக்கு ஒரு உகந்த ஒரு செயலாக இருக்கும். ஆனா அதே மாதிரி பசுக்களுக்கோ இல்ல மற்ற மிருகங்களுக்கோ அந்த மாதிரி வந்து கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த யோசிச்சு பகவானை போய் கும்பிடணும் போகணும் அப்படின்ற வந்து அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு இல்லாதனால மனிதன் தான் வந்து நல்ல பிறவி அப்படின்றது வந்து சொல்லி மனிதனுக்கு இந்த மாதிரியான துன்புறுத்தல் கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இப்போ துன்புறுத்தல் கூடாது அப்படின்னும் போது புலி என்ன பண்றது அப்படின்னா, அந்த மானை அடிச்சு வந்து சாப்பிடுது. அதுகிட்ட போய் நீ போய் நாளையில இருந்து நீ வந்து கீரை அதெல்லாம் தான் சாப்பிடணும், நீ வந்து புலி நீ வந்து இதெல்லாம் மத்த மிருகங்கள்லாம் அடிச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, அதை நான் என்ன கேட்கும், முதல்ல ஒன்ன சாப்பிடுற அப்புறம் மத்தனை சாப்பிடலாமா யோசிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து நினைச்சுக்கணும். அதனால அதுதான் வந்து நம்மளுடைய சனாதன தர்மத்திலேயே வந்து கொடுத்திருக்கு. நம்ம வந்து எதுவுமே வந்து யாரையுமே வந்து கொஞ்சமும் வந்து இன்சிக்க கூடாது அப்படின்ட்டு இருக்கும்போது அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இதேதான் வந்து பரீட்சித் மகாராஜா வந்து அந்த இவர்கிட்ட வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து 7வது யாருக்கிட்ட வந்து கேக்குறாங்க, பரீட்சித் மகாராஜா. டிரான்ஸ்லேஷன் பண்ணி. தொம்வா மிருணால தவல பாதை ஞூன பதாசரன் விஷரூபேன கிம் கச்சித் தேவோ ந பரிகேதயன். மொழிபெயர்ப்பு. பிறகு அவர் பரீட்சித்து மகாராஜன் எருதை பார்த்து கேட்டார், நீ யார்? நீ வெண்தாமரை போல் வெண்மை நிறம் கொண்ட ஓர் எருதா அல்லது ஒரு தேவனா? 3 கால்களை இழந்து ஒரே காலுடன் நீ நடமாடுகிறாய். நீ ஒரு எருதின் உருவில் இருந்து கொண்டு எங்களுக்கு துன்பத்தை விளைவிக்கும் ஒரு தேவனா? பொருளுரை. பரீட்சித்து மகாராஜனின் ஆட்சி காலம் வரையிலாவது பசுவுக்கும் எருதிற்கும் இழைக்கப்படும் துன்பங்களை ஒருவராலும் நினைத்து பார்க்கவும் முடியாதிருந்தது. எனவேதான் அத்தகைய ஒரு பயங்கர காட்சியை கண்டு பரீட்சித்து மகாராஜன் ஆச்சரியப்பட்டார். எதிர்காலத்தில் பசுவிற்கும் எருதிற்கும் விளைய போகும் நிலையை சுட்டி காட்டுவதற்காகவே அந்த எருது இத்தகைய பரிதாபமான நிலையை ஏற்றுள்ள தேவனா என்று அவர் வினவினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து அவர் வந்து இப்ப அந்த எருதியும் வந்து பசுவையும் பார்த்து கேட்கிறாங்க, நீ வந்து வெண்மையா இருக்கியே, நீ யாரு? நீ ஒரு தேவனாக இருக்க போறியா அப்படின்னு, தேவனா இருக்கியா அப்படின்றதுலாம் வந்து கேட்கிறாரு. உனக்கே வந்து 3 கால்லாம் போயிடுது, அண்ட் நீ வந்து மொத்த காலோடு நீ வந்து நடந்துட்டு இருக்கிய, என்ன ஆச்சு ஏதாச்சு? இல்ல நீ வந்து யாராலையும் அனுப்பப்பட்டியா இந்த ஜட பூமிக்கு, அதாவது நான் ஆட்சி செய்யற உலகுக்கு வந்து நீ வந்து துன்புறுத்ததுக்காக நீ இந்த மாதிரி ஒரு வேடம் போட்டு வந்திருக்கியா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. சோ இது வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து நிறைய என்கொயர் பண்றாரு, நிறைய விசாரணை வந்து பண்றாரு. விசாரணை பண்ணிதான் அவர் வந்து தீர்ப்பே வந்து அவர் வந்து பண்றாரு. இதை வந்து அந்த பசு கிட்ட வந்து கேட்கும் போது அது ஒன்னொன்னா வந்து அவருக்கு வந்து இந்த காட்சியை பார்க்கும்போது அவருக்கு வந்து மனசு ரொம்ப வந்து குமரிடுது. இந்த இவர் போட்டு அடின்னு அடிக்கிறாரு அப்படின்ட்டு வந்து ரொம்ப வந்து குமரிட்டு அவர் வந்து சொன்னாரு.
ஸோ இது வந்து பிரபுபாதர் வந்து எழுதுறாரு. இது வந்து ஃபியூச்சர்ல, அதாவது பிற்காலத்துல வந்து இப்படிதான் இருக்கும் போல் இருக்கு அப்படின்றத வந்து முன்கூட்டியே வந்து நம்ம பாகவதத்துல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது. ஸ்லோகம் படிக்க வேண்டாம், நீங்க வந்து டிரான்ஸ்லேஷன் இது பர்பட்டு மாத்திரம் படிச்சா போதும். நான் படிக்கிறேன் படிக்கிறேன் ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. பிரபஞ்சத்த ஹரே அரசர்களின் கிருஷ்ண. கரங்களால் நன்கு பாதுகாக்கப்பட்டு வந்ததோர் ராஜ்யத்தில் கண்களில் கண்ணீருடன் நீ துக்கப்படுவதை இப்பொழுதுதான் முதன்முறையாக நான் காண்கிறேன். இன்று வரை பூமியில் உள்ள ஒருவரும் அரசாங்கத்தின் அலட்சியம் காரணமாக ஒருபோதும் கண்ணீர் சிந்தியதே இல்லை. பொருளுரை: மனிதர்கள் மற்றும் மிருகங்களின் உயிர்களை காப்பதுதான் ஓர் அரசாங்கத்தின் முதலும் முக்கியமுமான கடமையாகும். அரசாங்கம் மனிதருக்கும் மிருகங்களுக்கும் இடையில் உயிரின் விஷயத்தில் வேற்றுமையை பாராட்டக்கூடாது. இக்கலியுகத்தில் அரசாங்கமே மிருகவதைக்கு உரிய நவீனமான ஏற்பாடுகள் செய்வதை காண்பதென்பது தூய ஆத்மா ஒருவருக்கு பயங்கரமான அனுபவமாகும். பரீட்சித் மகாராஜன் எருதின் கண்களில் கண்ணீரை கண்டு வருந்தினார். மேலும் இதற்கு முன் நடக்காத இத்தகைய ஒரு சம்பவத்தை தமது நல்ல ராஜ்யத்தில் நடந்ததை கண்டு அவர் ஆச்சரியமும் அடைந்தார். உயிரை பொறுத்தவரை மனிதர்களும் மிருகங்களும் சமமாக பாதுகாக்கப்பட்டனர். இதுதான் இறைவனுடைய ராஜ்யத்தில் உள்ள வழிமுறையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாரு, இது வரைக்கும் என்னோட ராஜ்யத்துல வந்து யாருமே வந்து இந்த மாதிரி அழுது வந்து பார்த்தது இல்லை. ஏன்னா குரு வம்சத்தோட இதுவே என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து பாதுகாப்பு அளிக்கிறதா எங்களோட வந்து கடமை அப்படின்ட்டு வந்து. இது வந்து இதுல வந்து என்ன கோட் பண்றாங்க அப்படின்னா, ஒரு சத்திரியனோட கடமை, அப்புறம் வந்து ஒரு ராஜாவோட கடமை என்ன அப்படின்னா, எந்த ஒரு அலட்சியமும் செய்யாம ஒவ்வொரு உயிர் வழியும் வந்து தன்னோட ராஜ்யத்துல இருக்கக்கூடிய உயிர் வழி வந்து பாதுகாப்பா இருக்கிறதா அப்படின்றதுதான் முக்கியமான ஒரு கடமையா அவர் வந்து இருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இந்த கலியுகத்துல கலியுகம் வந்துருது அப்படின்றது அப்புறம் தான் அவருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. கலியுகத்துல வந்து இந்த பசுவதை, மிருகங்கள் வதை பண்றது அப்படின்றது வந்து அவருக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமா போயிடுது. அதான் வந்து பிரபுபாதர் வந்து எழுதுறாரு, சிம்பிளி ஹாரிபல் ஃபார் பியூர் ஹார்ட்டட். அவரு ரொம்பவே வந்து தூய்மையான மனதை உடையக்கூடியவர் தான் வந்து பரீட்சித் மகாராஜ். அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து மிருகவதை பார்க்கும்போது அவருக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமா போயிடுது. என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரே புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி வந்து எருதும் இந்த பசுவும் வந்து தன்னுடைய நல்ல ராஜ்யத்துல இந்த மாதிரி வந்து அழறாங்களே, நான் வந்து எல்லாருமே வந்து சமமாக தானே பார்த்துட்டு இருந்தேன், ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வந்து என்ன அப்படின்னா, கடவுளால படைக்கப்பட்ட ஒரு ராஜ்யம், அது வந்து நல்ல விதமாக நடத்துறதுதான் என்னோட வேலையே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவருக்கு வந்து உடனே வந்து தான் கிட்ட ஏதாவது குறை இருக்கோ அப்படின்னு நினைச்சுட்டு அவர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். 9வது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுரபி மகனே, இனிமேல் நீ வருந்த தேவையில்லை. இந்த எலிகுல சூத்திரனை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லை. மேலும் பசுரூபம் கொண்ட தாயே, பொறாமை கொண்ட எல்லா மனிதர்களையும் அடக்கி ஆள்பவனாக நான் வாழும் வரை நீ அழ வேண்டிய காரணம் இல்லை. அனைத்தும் உனக்கு நன்மையாகவே இருக்கும். பொருளுரை: பரீட்சித் மகாராஜனை போன்ற தலைவரால் நாடு ஆளப்படும் போதுதான் பசுக்கள், எருதுகள் மற்றும் பிற மிருகங்கள் ஆகியவற்றிற்கு பாதுகாப்பு அளிப்பது சாத்தியமாகும். பரீட்சித் மகாராஜன் பண்பாடுள்ள இருபிறப்பெய்திய சத்திரிய அரசர் என்பதால் அவர் பசுவை தாய் என்று அழைக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலேயே வளர்க்கப்படும் ஆன்மீக உலகங்களில் உள்ள பசுக்களுக்கு சுரபி என்று பெயர். மக்களின் உருவாம்சங்கள் பகவானுடையதை போலவே உள்ளன. அதை போன்றுதான் இங்குள்ள பசுக்களும் ஆன்மீக உலகில் உள்ள சுரபி பசுக்களின் உருவாம்சங்களை பெற்றுள்ளன. ஜட உலகில் மனித சமூகம் மக்களுக்கு எல்லா பாதுகாப்பையும் அளிக்கிறது. ஆனால் அற்புத உணவாகிய பாலை கொடுத்து மனிதனை காப்பாற்றக்கூடிய சுரபி வம்சத்தை பாதுகாப்பதற்கு எந்த சட்டமும் இல்லை. பசு, எருது ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை பரீட்சித் மகாராஜனும் பாண்டவர்களும் நன்கு அறிந்திருந்தனர். பசுவதை செய்பவர்களை கடுமையாக தண்டிக்கவும் கொன்றுவிடவும் அவர்கள் தயாராக இருந்தனர்.
பக்தர்களாக உள்ள தலைவர்களும் பொருத்தமான சட்டங்களும் இல்லாததால் பசுவிற்கும் எருதிற்கும் பாதுகாப்பு அளிக்கப்படுவதே இல்லை. மனித சமூகம் பசு மற்றும் எருதின் முக்கியத்துவத்தை உணர்ந்து முக்கியமான இம்மிருகங்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இதனால் பசுக்களிடமும் பிராமணர்களிடமும் மிகவும் அன்பு கொண்டவரான கோ பிராமண ஹிதாய பகவான் தம்மிடம் திருப்தி அடைந்து நமக்கு உண்மையான அமைதியை அளிப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து நம்மளுடைய பிடிஎஃப்ல வந்து இது கொடுத்துருக்கு. எந்த பிடிஎஃப் நம்ம மார்னிங் வந்து இது பண்றாங்க இல்லையா, அந்த பிடிஎஃப்ல வந்து ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கு. அந்த மாதிரி அந்த கோ பிராமணசிய அப்படின்றது சொல்றாங்க இல்லையா, அந்த பிராமணர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பசுவதை இதெல்லாமே வந்து வைத்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படின்றது வந்து இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட வந்து பசுவதையை வந்து இவங்க வந்து பண்றது வந்து அவருக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு வந்து அவர் வந்து ஃபீல் பண்றாரு. அடுத்தது வந்து 10வது தூய்மையான எருதை ஓர் அரசனின் ராஜ்யத்துள்ள உயிரினங்கள் தனக்கும் துஷ்டராக்கப்படும் போது அந்த அரசனின் நற்பெயர், ஆயுள் மற்றும் நற்பிறப்பு ஆகியவை மறைந்துவிடும். துன்பப்படுபவர்களின் துன்பங்களை தீர்ப்பதுதான் அரசரின் முக்கிய கடமையாகும். எனவே பிற ஜீவராசிகளை இவன் துன்புறுத்துவதால் மிகவும் இழிவான இவனை நான் கொன்று விடுகிறேன். பொருளுரை: கிராமத்திலோ அல்லது நகரத்திலோ காட்டு மிருகங்களால் தொல்லை ஏற்படும் போது அவற்றை கொல்ல காவல் அதிகாரிகளும் பிறரும் நடவடிக்கை எடுக்கின்றனர். அதை போலவே திருடர்கள், கூட்டுக்கொள்ளைக்காரர்கள் மற்றும் கொலைக்காரர்கள் ஆகிய சமூக விரோதிகளை உடனே கொன்றுவிட வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். நாட்டில் உள்ள மிருகங்களும் நாட்டின் பிரஜைகளே என்பதால் மிருகங்களை கொல்பவர்களுக்கும் இதே தண்டனையைத்தான் அளிக்க வேண்டும். நாட்டில் பிறந்துள்ள ஜீவனுக்கு பிரஜை என்று பெயர். இப்பிரஜைகளுள் மக்கள் மற்றும் மிருகங்கள் ஆகிய இருவருமே அடங்குவர். நாட்டில் பிறந்துள்ள எந்த ஜீவனுக்கும் அரசருடைய பாதுகாப்பின் கீழ் உயிர் வாழும் உரிமை உள்ளது. காட்டு மிருகங்களும் அரசரின் பிரஜைகளே என்பதால் அவற்றிற்கும் உயிர் வாழ உரிமை உண்டு. எனவே வீட்டு மிருகங்களான பசுக்களையும் எருதுகளையும் பற்றி சொல்ல தேவையில்லை. பிற ஜீவராசிகளை பயமுறுத்தும் எந்த ஒரு ஜீவனும் மிகவும் இழிவான பிரஜையாவான். இத்தகைய துஷ்டனை அரசர் உடனே கொன்றுவிட வேண்டும். தொல்லை தரும் மிருகம், துஷ்ட மிருகம் உடனே கொல்லப்படுவதைப் போலவே காட்டு மிருகங்களையோ அல்லது பிற மிருகங்களையோ தேவையின்றி கொல்பவனை அல்லது பயமுறுத்துபவனை உடனே தண்டிக்க வேண்டும். எல்லா வடிவங்களில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் பரம புருஷரின் சட்டப்படி, அதாவது மகன்களே. எனவே இயற்கை சட்டங்களின் அனுமதி இருந்தால் அல்லாது வேறொரு மிருகத்தை கொல்லும் உரிமை யாருக்கும் கிடையாது. உயிர் வாழ்வதற்காக புலி ஒரு தாழ்ந்த மிருகத்தை கொல்லலாம், ஆனால் உயிர் வாழ்வதற்காக ஒரு மனிதன் மிருகத்தை கொல்லக்கூடாது. இது இறைவனின் சட்டமாகும். ஒரு ஜீவன் மற்றொரு ஜீவனை உண்டு வாழ்கிறது என்ற சட்டத்தை உண்டாக்கியவரும் அவர்தான். இவ்வாறாக தாவர உணவு உண்பவர்களும் பிற ஜீவராசிகளை உண்டுதான் உயிர் வாழ்கின்றனர். எனவே பகவானால் விதிக்கப்பட்ட சட்டத்தின்படி ஒரு ஜீவராசி குறிப்பிட்ட ஜீவராசிகளை உண்டுதான் உயிர் வாழ வேண்டும். ஒருவன் தன் விருப்பம் போல் அல்லாமல் பகவானின் உத்தரவுப்படி வாழ வேண்டும் என்று ஈசோபநிஷதம் கூறுகிறது. ஒரு மனிதனால் பகவானால் நியமிக்கப்பட்ட பல்வேறு தானியங்கள், பழங்கள் மற்றும் பால் ஆகியவற்றை உண்டு உயிர் வாழ முடியும். மிருக உணவிற்கு அவசியமே இல்லை. மாயையில் சிக்கிக் கொண்டுள்ள அரசன் அல்லது தலைமை அதிகாரி சில சமயங்களில் சிறந்த தத்துவவாதி அல்லது கல்விமான் என்று விளம்பரம் செய்யப்பட்ட போதிலும் நாட்டின் கசாப்பு கூடங்களை அமைக்க அவன் அனுமதிக்கிறான். இவ்வாறு வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்தும் செயல் நரகத்திற்கு செல்லும் வழியை திறந்து விடுகிறது
என்பதை அவன் அறியவில்லை. தலைமை நிர்வாகி பிரஜைகளான மனிதன் மற்றும் மிருகம் ஆகிய இருவரையும் பாதுகாப்பதில் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மேலும் எந்த இடத்திலாவது ஒரு குறிப்பிட்ட ஜீவராசிக்கு மற்றொரு ஜீவராசியால் துன்பம் விளைகிறதா என்பதையும் அவன் விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டும். பரீட்சித்து மகாராஜன் காட்டியதை போல் சதா தொந்தரவு செய்யும் ஜீவராசியை உடனே பிடித்து கொன்றுவிட வேண்டும். முட்டாள்களான அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் விருப்பம் போல் குற்றமற்ற மிருகங்களை கொல்வதை குடியாட்சி அல்லது மக்களின் அரசாங்கம் அனுமதிக்க கூடாது. வேத சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பகவானின் சட்டங்களை அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். பகவானின் சட்டப்படி பொறுப்பற்ற அரசன் ஒருவன் அல்லது தலைமை நிர்வாகி ஒருவன் அவனுடைய நற்பெயர், ஆயுள், சக்தி, முன்னேற்றமான வாழ்வு மற்றும் மரணத்திற்கு பின் முக்தி ஆகியவற்றை ஆபத்திற்கு உள்ளாக்கிக் கொள்கிறான் என்று பரீட்சித்து மகாராஜன் இங்கு தெரிவிக்கிறார். இத்தகைய மூடர்கள் மறுபிறவி கூட நம்பிக்கையற்றவர்களாக உள்ளனர். இக்குறிப்பிட்ட பதத்திற்கு பொருளுரை அளிக்கும் பொழுது அண்மையில் இறந்து போன பெரும் அரசியல்வாதி ஒருவர் விட்டு சென்ற உயிரின் கூற்று நம் முன் கொண்டு வரப்பட்டதே. பரீட்சித்து மகாராஜனால் குறிப்பிடப்பட்ட பகவானின் சட்டங்களில் அவருக்கு இருந்த பற்றாக்குறையான அறிவையே அது வெளிப்படுத்தியதே. பகவானின் சட்டங்களை பற்றி சிறிதும் அறிந்திராத அந்த அரசியல்வாதி எழுதுகிறார், இத்தகைய எந்த சடங்குகளிலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. உடலின் அடிப்படையில் கூட அவற்றிற்கு கீழ்ப்படிந்து நடப்பதென்பது கபட நாடகமே மட்டுமே இருக்கும். மேலும் நம்மையும் பிறரையும் ஏமாற்றிக் கொள்ளும் ஒரு முயற்சியாகவே அது இருக்கும். இவ்விஷயத்தில் எனக்கு மதப்பற்று கிடையாது. இந்த நவீன யுகத்தைச் சேர்ந்த ஒரு பெரும் அரசியல்வாதியின் இக்கூற்றுக்களை பரீட்சித்து மகாராஜனின் கூற்றுகளுடன் ஒப்பிடுகையில் அதில் பெரும் வித்தியாசத்தை நாம் காண்கிறோம். பரீட்சித்து மகாராஜன் சாஸ்திர விதிகளுக்கேற்ப பக்திமானாக இருந்தார். ஆனால் நவீன அரசியல்வாதியோ அவரது சொந்த உணர்ச்சிகளில் நம்பிக்கை கொண்டிருந்தார். ஜட உலகில் ஒருவன் எவ்வளவு புகழ்பெற்றவனாக இருந்த போதிலும் அவன் ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவே இருக்கிறான். தனது கைகளும் கால்களும் ஜட இயற்கையின் கயிறுகளால் கட்டப்பட்ட நிலையில் இருந்த போதிலும் முட்டாளான பந்தப்பட்ட ஆத்மா விருப்பம் போல் செயல்படும் சுதந்திரம் தனக்கு இருப்பதாக நினைக்கிறான். முடிவுரை என்னவெனில், பரீட்சித்து மகாராஜனின் காலத்தில் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். மேலும் தலைமை நிர்வாகி அல்லது அரசர் மனம் போனபடி வாழ்பவராகவோ அல்லது பகவானின் சட்டத்தை அறியாதவராகவோ இருக்கவில்லை என்பதால் மிருகங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. முட்டாள் நாசிகர்கள் பகவானின் இருப்பை மறுக்க முயல்வதுடன் மதிப்புயர்ந்த மனித வாழ்வை இழக்க வேண்டிய சூழ்நிலையிலும் தங்களை மதச்சார்பு அற்றவர்கள் என்று பிரகடனம் செய்கின்றனர். மனித வாழ்வு பகவானை பற்றிய விஞ்ஞானத்தை அறிவதற்காகவே உள்ளது. ஆனால் இக்கலிகத்தில் உள்ள முட்டாள் ஜீவராசிகள் பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் என்னும் பகவானின் சட்டங்களுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டவர்களாகவே இருந்த போதிலும் விஞ்ஞான பூர்வமாக பகவானை பற்றி அறிந்து கொள்வதற்கு பதிலாக மத நம்பிக்கைக்கும் கடவுளின் இருப்பிற்கும் எதிரான பிரச்சாரங்களை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நீண்ட இது பாப்பட்டது. இதுல இந்த பிரசன்ட் டேல இருக்கிறதுக்கும் இப்ப தற்காலத்துல இருக்கிறதுக்கும் பரீட்சித் மகாராஜா காலத்துல இருக்கிறதுக்கும் கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரன்சஸ் இருக்கு அப்படின்ட்டு பிரபுபாதர் இங்க என்ன அப்படின்னா, அவர் கேக்குறாரு, அந்த இது என்ன அப்படின்ட்டு கேக்குறாரு. அந்த பசு கிட்டையும் எருதுகிட்டையும் அவர் கேக்குறாரு, உன்னுடைய அரசருடைய பெயர் என்ன? கிங்ஸ் குட் நேம், டியூரேஷன் ஆஃப் லைஃப் அண்ட் குட் ரீபர்த் vanished when all kinds of living beings are terrified by miscreants. So மனிதன் ஒரு நாட்டோட இது நற்பெயர் எப்படி போகும் அப்படின்னா, இந்த மாதிரியான
துர்காரியங்களை வந்து பண்றதுனால ஒரு ராஜாவோட நல்ல பேரும் வந்து கெட்டு போயிடும், அவருடைய வாழ்நாளும் வந்து கம்மியாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவருக்கு வந்து நல்ல ஒரு மறுவாழ்வும் வந்து இருக்காது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர் வந்து அதுல வந்து பூரண நம்பிக்கை வச்சிருந்திருக்காரு. இப்ப நாம வந்து நல்லபடியா நடக்கல அப்படின்னா இதேதான் அப்ளிகபிள் டு நம்மளோட லைஃப்லயும். நம்ம வந்து பசங்களுக்கு என்ன போதிக்கின்றோம் அப்படின்றதும் இருக்கு. எந்த ஒரு வீட்லயும் வந்து கெட்டது பண்ணு அப்படின்ட்டு யாரும் போதிக்க மாட்டாங்க. ஆனா இப்ப தற்காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல வந்து போதிக்கல அப்படின்னா அது வந்து வெளியிலயே அதான் போதிக்கிறதுனால அதேதான் வந்து வீட்லயே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். பசங்களும் அதானே பார்த்துட்டு இருக்காங்க. வந்து நிறைய இடத்துல வந்து மத நம்பிக்கை அப்படின்றது இல்ல. மதத்தை வந்து எவ்வளவுதான் சாட முடியுமோ அத்தனையும் வந்து பண்றாங்க. அவங்க பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதை பார்த்துட்டு இருக்க தன்னுடைய பிள்ளைகளும் அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்ற அந்த முட்டாள்களுக்கு வந்து தெரியறது இல்லை அப்படின்ட்டு வந்து அதனால ராஜாவா இருக்கக்கூடியவர் யாரு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான துர்காரியங்கள் நடக்கிறது வந்து அதை வந்து நிச்சயம் வந்து நிறுத்தணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாரெல்லாம் வந்து ரொம்ப வந்து துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்காங்களோ அவங்களுடைய இதை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணணும் அப்படின்றதுதான் ராஜாவோட வேலை. சோ அதனால இவர் பரீட்சித் வந்து சொல்றாரு, உங்களுக்கு இந்த மாதிரி துன்பத்தை ஏற்படுத்தின அந்த இவனை வந்து நான் வந்து நிச்சயம் வந்து கொன்னுடுவேன். அவர் வந்து பலின்னு வந்து சொல்லவே இல்லை. அவர் வந்து பாக்குறாரு. பட் ஏன் வந்து உடனே வந்து டிசைட் பண்ணல. அடுத்த வர ஸ்லோகத்துல எல்லாம் அதுதான் வந்து சொல்லப்படுறாரு. உடனே வந்து கலிதான் பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து சொல்லல. அதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்றத வந்து பாக்குறாரு. எப்பவுமே வந்து ஒரு அனிமலோ இல்ல ஏதோ ஒண்ணு கொல்லப்பட்டது அப்படின்னா அதுக்கு மூல காரணம் வந்து என்ன அப்படின்னா யார் வந்து அடிக்கிறாங்களோ யார் வந்து சஃபர் பண்றாங்களோ அவங்க மாத்திரம் வந்து கிடையாது. எப்படி அப்படின்னா ஒரு ஸ்லாட்டர் ஹவுஸ் இருந்தது அப்படின்னா அதை வந்து எந்த இடத்துல வந்து அது கொலை பண்ணப்படுகிறதோ அவங்களோ யார் வந்து அதை வந்து கொலை செய்கின்றார்களோ அவங்களும், அப்புறம் வந்து யார் அதை தூண்டுகின்றார்களோ இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யார் தூண்டுகின்றார்களோ அவங்க மொத்தம் வந்து கிட்டத்தட்ட வந்து 6 பேருக்கு வந்து இந்த பாவம் வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் வந்து வாங்கி செல்கின்றார்களோ இந்த பசுவையோ எந்த மிருகத்தை வந்து கொன்னு அதை வந்து எடுத்துட்டு போயிட்டு வாங்குறாங்களோ அதை வந்து யார் அதை வந்து வெட்டி வந்து சமைக்கிறாங்களோ அவங்க, அதுக்கு அடுத்தது வந்து யார் சாப்பிடுகின்றார்களோ இந்த 6 பேருக்கு வந்து இந்த இது வந்து பாவம் போய் சேரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஒரு பசுவை வந்து வதை பண்ணினோம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது இந்த பீஃப் அதை வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா 400 வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து சாப விமோச்சனமே வந்து கிடையாது அப்படின்ட்டு அப்படின்னா ஒரு பசுக்கே 400 இதுன்னா மத்ததெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ் பசுவதை பண்ணக்கூடிய இடத்துல வந்து எத்தனையோ பேர் எவ்வளவு வந்து பண்றாங்க. அது வந்து நம்மளுக்கு அப்ப அதை நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த இது போறவே போறாது. கடைசி வரைக்கும் அந்த என்ன சொல்றது அந்த கலியுகம் முடியிற வரைக்கும் அவங்க வந்து சஃபர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படின்றது வந்து தெளிவா வந்து தெரிகின்றது. சோ இது என்ன அப்படின்னா அவங்க அடுத்தவங்களுக்கு வந்து துன்புறுத்தல் வந்து கூடாது. நம்ம எப்பவுமே வந்து நம்மளுடைய மெயின் எய்ம் அப்படின்னா நம்மளால இன்னொருத்தர் வந்து துன்பப்படக்கூடாது அப்படின்றதுதான் நம்மளோட கொள்கையாவே வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து எந்த ஒரு அதுதான் வந்து பிரபுஜியும் வந்திருந்த போது கூட அவர் நம்மளால வந்து யாருக்கும் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம இருந்துட்டு போகணும். வந்து அப்படி இருந்தாதான் உங்களுக்கு வந்து நற்பெயர் வந்து வந்து நம்ம எப்படி வந்து இந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, நாம வந்து எனக்கு வந்து இவ்வளவு பதவி இருக்கு, எனக்கு இவ்வளவு பணம் இருக்கு, நான் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போறேன் அப்படின்னா எல்லாரும் என்னை வந்து மதிக்கணும், எல்லாரும் வந்து எனக்கு கும்பிடு போறோம் அப்படின்றது வந்து வச்சுட்டு இருப்பாங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அந்த கர்மகாண்டா மூட்லயே வந்து அவங்க எடுத்துருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு வந்து அவங்கள பார்த்து வந்து மரியாதை வந்து கிடையாது. அவங்க பண்ணக்கூடிய செயல்கள்னால அவங்களுக்கு வந்து போனா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை வந்து கொடுக்குறாங்க. அவங்க இந்த பக்கம் போன உடனேவே என்ன பண்ணுவாங்க, பாடி அப்படின்னு ஒரு பெருமூச்சு வந்து விடுவாங்க. சோ அப்பேற்பட்டது வந்து அந்த மனிதனுக்கு வந்து நல்லது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்களால வந்து மற்றவர்கள்லாம் வந்து வதைப்படுகின்றார்கள். அதேதான் இப்ப பிரசன்டேல இருக்கக்கூடிய நம்ம எந்த ஒரு பொலிட்டிக்கல் நிகழ்ச்சியை வந்து பார்த்தாலும் அதுதான் வந்து நடக்குது. எத்தனை பேர் வந்து அதுல வந்து பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றது யாருக்கும் வந்து தெரியாது. யார் வந்து பாதிப்புக்கு உள்ளாகின்றார்களோ அவங்களுக்குதான் என்னை பத்தி வந்து தெரியும். அவங்களுடைய நெஞ்சு வந்து குமுறும் இல்லையா, அது அத்தனையும் வந்து அவங்களுக்கு தான் வந்து பாவம் போய் சேரும்.
அதே மாதிரி இங்க வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து என்ன அப்படின்னா, இந்த பிரஜைகளை காக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு இவருடைய ராஜாவோட கடமை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது யாரெல்லாம் வந்து அந்த பசு இந்த மிருகத்துக்கு வந்து துன்புறுத்தல் கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் வந்து தக்க தண்டனை வந்து கொடுக்க வேண்டியது ஒரு ராஜாவோட கடமை அப்படின்ட்டே வந்து அந்த பனிஷ்மெண்ட் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கணும். சோ ஏன் அப்படின்னா இது வந்து பகவானால படைக்கப்பட்ட ஒரு சட்டம் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. சட்டம் என்ன அப்படின்னா, நம்ம எக்காரணத்தை கொண்டு எதையும் வந்து வதை செய்யக்கூடாது. இப்ப வந்து மிருகங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மிருகங்களுக்கு என்ன அப்படின்னா, இன்னொரு மிருகத்தை அடிச்சு கொன்னாதான் அது வந்து சாப்பாடு அப்படின்ட்டு இருக்கு. ஆனா மனுஷனுக்கு வந்து அப்படி கிடையாது. மனுஷனுக்கு என்ன அப்படின்னா, அவங்க வந்து இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்து நம்ம இதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பசுவாகட்டும், அப்புறம் வந்து யானை ஆகட்டும், அது என்னைக்குமே வந்து மாமிசத்தை வந்து தொடவே தொடாது அப்படின்ட்டு வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சோ அது அந்த இதுக்கே வந்து அவ்வளவு ஞானம் வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கும் போது நம்மளுக்கு எல்லாம் வந்து அந்த ஞானம் ஏன் தோண மாட்டேன்றது அப்படின்றதுதான். ஏன் அப்படின்னா, இந்த இதை கொல்லும் போது அதான் வந்து ஒரு லெக்சர் வந்து கேட்கும் போது அதுல வந்து சொல்றாங்க, இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு சீக்கிரட்டா வந்து வெட்டி கொடுப்பாங்க, அவங்க எடுத்துட்டு போய் சமைப்பாங்க. ஆனா இப்ப வந்து அப்படியே பப்ளிக்காவே அந்த தோலை உரிச்சு அப்படியே தொங்க விடுறானே, அது வந்து மனசுக்கு வந்து யாரெல்லாம் அந்த வழியில போறாங்களோ அப்படியே மனசு வந்து குமுற ஆரம்பிக்கும். அந்த அந்த எந்த மிருகம் வந்து கொலை உண்டு அந்த மாதிரி வந்து தொங்க விட்டுருக்காங்களோ அந்த மிருகத்தோட கண்ணீர் வந்து அவங்களை வந்து சும்மாவே விடாது அப்படின்ட்டே வந்து. ஸோ அதுதான் வந்து சொல்றாங்க. வந்து ஒரு புலிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அது வந்து அது எப்போ உயிர் வாழணும் அப்படின்னா, அது இன்னொரு மிருகத்தை வந்து அடிச்சு சாப்பிட்டாதான் அது வந்து உயிர் வாழ முடியும் அப்படின்ட்டு இருக்கும்போது, ஆனா மனுஷனுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. நிறைய வந்து படைக்கப்பட்ட பழங்கள் இருக்கு, காய்கறிகள் இருக்கு, அப்புறம் வந்து இலைகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ணி சாப்பிட்டோம். அதுவும் பகவான் வந்து சட்டம் என்ன அப்படின்னா, இன்னொருத்த வந்து இப்ப கீழ் பண்ணிதான், அதாவது வதை பண்ணிதான் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்றது நம்மளும் வந்து என்ன பண்றோம், நம்ம வந்து காய்கறிகள் அப்படின்ட்டு நம்ம வந்து அதை வந்து வெட்டிதான் நம்ம வந்து சாப்பிடுறோம். ஆனா அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதுல வந்து கண்ணீர் வந்து நம்மளுக்கு வந்து தெரியறது இல்ல, ரத்தம் வந்து தெரியறது கிடையாது காய்கறிகள் எல்லாம். அதுவும் வந்து பகவான் வந்து சொல்றாரு, எனக்கு நீ சமர்ப்பி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனாலதான் அந்த பகவானுக்கு வந்து இந்த இதுல வந்து ஏன் வந்து ஏன் நம்ம வந்து நான்வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதா அப்படி இப்படின்ட்டு எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கேட்க தோணும். கேட்கும்போது அதை வந்து நீங்க வந்து பகவானுக்கு வந்து படைப்பீங்க. இந்த நான் வெஜிடேரியனை வந்து நம்ம பகவானுக்கு படைக்க மாட்டோம், நிச்சயம் வந்து படைக்க மாட்டோம். ஏன் படைக்க மாட்டோம் அப்படின்னா, நிறைய வீட்டுல அந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடியவர்கள் வந்து வெள்ளிக்கிழமைனா நாங்க வந்து பண்ண மாட்டாங்க, சனிக்கிழமை நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஏன் அது 2 நாள் பண்ண மாட்டீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வந்து அம்மனுக்கு நாங்க பண்ண மாட்டோம், சனிக்கிழமை வந்து பெருமாளுக்காக நாங்க வந்து அந்த வீட்டுல வந்து சமைக்க மாட்டோம் அப்படின்னா, அந்த பயபக்தி இருக்கும்போது ஏன் மற்ற நாட்கள்ல ஏன் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்லாம் வந்து சோ இதெல்லாம் வந்து ஈஷோபநிஷத்துலயே அதுதான் வந்து சொல்றாங்க. பகவான் வந்து எல்லாமே வந்து நல்லதாவே நம்மளுக்கு கொடுத்திருக்கும் போது நம்மளுக்கு வந்து வெரைட்டியா வந்து கொடுத்திருக்காரு. என்னெல்லாம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, கிரெயின்ஸ், அதாவது தானியங்கள் கொடுத்திருக்காங்க, பழங்கள் கொடுத்திருக்காங்க, பால் வந்து கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் இருக்கும்போது என்னத்துக்கு நம்ம வந்து மிருக உணவை நம்ம எடுத்து சாப்பிடணும்? நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியான அமைப்பும் வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுடைய பல் அமைப்பு கூட அந்த மாதிரி கிடையாது. இப்ப வந்து நம்ம புளிய நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து இந்த கோரப்பற்கள் 2 பக்கம் இருக்கு, அது வந்து இழிச்சு சாப்பிடுறதுக்கான வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி இருந்தது கிடையாது. அதனாலதான் நிறைய வியாதிகள் அதெல்லாம் வர்றதுக்கான காரணம் தான் வந்து இங்க வந்து கொடுத்திருக்காங்க. ஜென்ம மிருத்யு ஜராவியாதி, இது வந்து எதனால அப்படின்னா, இது வந்து நாமளாவே உண்டு பண்ணினது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இதெல்லாம் நடந்தது அப்படின்னா யார் வந்து அதுக்கு பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னா, அந்த ராஜா தான். ஒரு உயிர் வாழியும் கொல்லும் போது அந்த பாவம் வந்து ராஜாவை வந்து சேரும். யார் வந்து அந்த நாட்டை ஆளுகின்றார்களோ அவங்களதான் வந்து போய் சேரும் அப்படின்றதையும் இங்க வந்து நம்ம வேதத்திலயும் வந்து சொல்லியிருக்கு, சாஸ்திரத்திலையும் அதுதான் வந்து சொல்லியிருக்கு. ஏன் அப்படின்னா அவருடைய வேலை என்ன அப்படின்னா, ஒன்னொன்னுத்தையும் வந்து பாதுகாப்பு வேண்டியது அந்த ராஜாவோட வேலை. அவர் வந்து அவர் செய்ய தவறினதுனால அந்த பாவம் வந்து அவரை வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து. அதனால நம்ம வந்து அடுத்த ஜென்மாவை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அடுத்த ஜென்மால நம்ம நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த இதுல வந்து இந்த வதைகள்லாம் வந்து நம்ம வந்து தவிர்த்து நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். கிருஷ்ண உணர்வோட நம்ம வாழ வேண்டியது நம்மளோட இது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பிரபுபாதர் மேலும் வந்து சொல்றாரு, நிறைய வந்து இந்த மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா
எந்த ஒரு நாட்டுல வந்து பகவானுடைய உணர்வு இருக்கோ அந்த நாடு வந்து சுபிக்ஷமா இருக்கும். இந்த பகவான் உணர்வு இல்லை அப்படின்னா அந்த நாடு வந்து நிச்சயம் வந்து சீரழிந்துதான் வந்து போகும் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து தமிழ்நாடு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய கோவில்கள்லாம் வந்து இடிக்கப்படுகின்றன. ஏன் வந்து இடிக்கப்படுகிறது அப்படின்னா அந்த பாவம் வந்து அவங்களுக்கு தான் சேருது. எத்தனையோ தலைமுறைக்கு வந்து சொத்து சேர்க்கிறாங்க இல்லையா, அத்தனை தலைமுறைக்கும் அவங்க வந்து இந்த பாவத்தை தான் வந்து சேர்த்து வைக்கிறார்கள் அப்படின்றது நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனால்தான் அதை பத்தி நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பரிஷத் வந்து பரிஷத் மகாராஜா வந்து பாத்தீங்க அப்படின்னா கலிபுருஷனை ஒரு நாளைக்கு வந்து பிளேம் பண்ணவே இல்லை. அவர் வந்து யாரு அப்படின்றது அவர் கண் கூட பாக்குறாரு. பட் இருந்தாலும் என்ன ஏது தீர விசாரிக்காம அவர் வந்து யார் உன்னை இந்த மாதிரி உள்ளாக்கின்றார்களோ அவர்களை நான் தண்டிப்பேன் அப்படின்னு தான் வந்து சொல்றாரு வழிய கலிபுருஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லல. இதுவே நம்மளுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றது அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அந்த பரிஷத் மகாராஜ் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து எனக்கு வந்து சந்தோஷம் எது தரும் அப்படின்னா எல்லாருக்குமே நான் வந்து பாதுகாப்பு கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து பகவானுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதாக நான் இருக்கின்றேன் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த நிறைய வந்து முட்டாள்கள் அப்புறம் வந்து மத நம்பிக்கை இல்லாதவர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய இந்த லோகத்துல வந்து அவங்க வந்து உயிர் வாழ்கின்றார்கள். அவங்களுக்கு வந்து என்ன இதுவா இருது அப்படின்னா அவங்களால வந்து மற்றவங்கள் வந்து பாதிக்கப்படுகிறது. அந்த மற்றவர்கள் பாதிக்கப்படுறதுனால ராஜாவும் பாதிக்கப்படுறது. அதனால நான் வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா உனக்கு யார் இந்த துன்பத்தை விளைவிக்கிறார்களோ அவங்களுக்கு வந்து நான் வந்து அழிவை வந்து ஏற்படுத்துவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அவருதான் சொல்றாரு, நம்ம வந்து எப்பவுமே வந்து பகவானுடைய சட்டத்திட்டங்கள்ல நம்ம கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது வந்து இங்க வந்து சொல்றாரு. நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு நம்ம 12வது வந்து சொல்றலாம். வாஞ்ச கல்ப தர்பேஷ கிருபா சிந்தேவச்ச பதித்னாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. வந்து துளசி ஆர்த்தி படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. துளசி ஆர்த்தி படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துளசி ஆர்த்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜா கூப்பிடுவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துளசி ஆர்த்தி பண்றா ஏதாவது? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தாயே துளசி தேவி மாதாஜி இந்த ஸ்கிரீன்ல ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி ஒண்ணு போட்டுருக்கீங்களா, அது என்ன மாதாஜி? ஐஸ்கிரீம் நான் காலையில உங்களுக்கு கொடுத்துடலாம். ஸ்கிரீன் சேவர் அது என்னோட இல்ல, எனக்கு எதுவுமே தெரியாது. இது கம்ப்யூட்டர்ல என் பொண்ணு பண்ணி கொடுத்தா அவ்வளவுதான். நல்லா இருக்கும் மாதாஜி. அந்த அழகா இருக்குது. அழகா இருக்கு. ஒரு 2 நிமிஷம் ரசிச்சுட்டுதான் நான் உள்ள வருவேன். நல்லா இருக்கு. அது ஒரு பூ மாதிரியும் இருக்கு. அப்புறம் முன்னாடி எல்லாம் நீங்க இது சொல்லுவீங்க, இப்ப அந்த இதே சொல்றது இல்ல. இந்த பங்கஜ நாபாயா அந்த சொல்றதே இல்லையா? ஆமா நீங்க எதாவது ஞாபகம் வந்தது நடுவுல சொல்லலாம். அது வந்து பழக்கம் இல்ல, பழக்கப்படுத்திக்கணும். பிரபுஜி எல்லாம் அப்படிதான் வந்து சொல்லுவாங்க. நடுவுல வந்து சில ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. பிரேமா கிஷோரி மாதாஜி எல்லாம் கூட இந்த நடுவுல வந்து ஸ்லோகம் சொல்லுவாங்க. முழு ஸ்லோகமும் ஃபுல்லா சொல்லிட மாட்டாங்க, நடுவுல வந்து சொல்லுவாங்க. நீங்க முன்னாடி சொல்லுவீங்க, அது நல்லா இருக்கும். இப்போ கொஞ்ச நாள் சொல்றது இல்ல. இல்ல பாகவதம் எடுத்து ரொம்ப நாள் எடுத்து இல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபுஜி. ஒண்ணு இல்ல, நம்ம சில பேரு எண்ணெய் சாப்பிடுறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நபிகள் நாயகம் அவங்க கோட்பாடுல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா சாப்பிடுறாங்க. அவங்க அது வந்து ஒத்துக்கிறாங்க. அவங்க எல்லா தெய்வ வழிபாடு பண்றாங்க. அவங்க ஒரு நாளைக்கு 5 இதை தொழுது பண்றாங்க. அவர் சொன்னபடி எல்லாம் செய்யறாங்க. ஆனா இதை அவங்க கடைபிடிக்கிறாங்க. பசுவதன்றது அவங்க ரெகுலரா செய்யறாங்க. அது அவங்களுக்கு அவங்க இதுல அது ஏற்கப்பட்டுள்ளது. நம்மளுக்கு வேணான்னு சொல்லியே அவங்க சாப்பிடுறாங்க, அது வேற. இல்ல அவங்க இதுலயும் ஒருத்தர் அவங்களுதுலயும் இருக்கு பிரபுஜி, அவங்களுதுலயும் வந்து இருக்கு. அதுதான் வந்து பிரபுபாதர் என்ன சொல்றாரு, நம்மளது வந்து டிசிப்ளினிக் செக்ஷன். அது வந்து பரம்பரையாக வந்து ஒருத்தருகிட்டே இருந்து ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குருமார்கள் அத்தனை பேரும் நம்மளுக்கு வந்து கோட் பண்ண முடியும். அவங்களுதுல அந்த மாதிரி வந்து கோட் பண்ண முடியாது.
அதனாலதான் வந்து இது மாறும். அதனாலதான் அந்த அந்த இவர் வந்து கிறிஸ்டியன் வந்து பிரபுபாதத்தை வந்து கேட்கும்போது பிரபுபாதர் வந்து சொல்றாரு, "Thou shall not kill living beings" அப்படின்னு கொடுத்திருக்கும் போது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ட்டு சொல்லும் போது உடனே ஒரு 4-5 மாசம் கழிச்சு அதை மாத்தி கொண்டு வந்துட்டாங்க, மாத்தி கொண்டு காமிக்கிறாரு அவரு. சோ அது வந்து நம்மளால அந்த மாதிரி பகவத்கீதையை மாத்தி பண்ண முடியுமா? நம்ம அதைத்தானே பகவானுடைய ஸ்லோகம், பகவான் என்ன சொன்னாரோ அது அப்படியே நம்ம உள்ளது உள்ளபடியே நம்ம வந்து பேசணும். நம்ம அவங்களதுல அந்த மாதிரி உள்ளது உள்ளபடின்றது யாரும் கிடையாது. அதனால இது வந்து அவங்களாலேயே வந்து கொண்டு வரப்பட்டது. இடையில அப்படி ஆமா, இப்ப நிறைய வந்து சாஸ்திர சம்பிரதாயங்கள் வந்து அந்த 17வது அத்தியாயத்துல அர்ஜுனர் கேட்கிறாரு இல்லையா, நிறைய பேர் வந்து இப்படி வந்து அவங்களுடைய வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு, அது எந்த இதுல போய் சேரும் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. பகவான் அதான் சொல்றேன், அவங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரியும் அவங்களுடைய வழிபாட்டுக்கு தகுந்த மாதிரி அது வந்து செல்கிறது அப்படின்ட்டு வந்து நம்மளுக்கும் தகுந்த மாதிரி. இப்ப எனக்கு வந்து யாருமே இல்ல, எனக்கு மாமியார் மாமனார் யாரும் இல்லை அப்படின்னா எனக்கு வந்து சொல்லி தரத்துக்கு யாருமே இல்லை. அதனால எனக்கு என்ன தோன்றதோ நான் பண்ணினேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நல்லது கிடையாது, நம்மளுடைய குடும்பத்துக்கு வந்து நல்லது கிடையாது. அதனால ஏதோ ஒரு அம்மா வழியோ இல்ல மாமியார் வழியில யாராவது இருக்காங்களா அவங்க கிட்ட விசாரிச்சு அப்படி பண்றதுதான் இந்த முறையாகுமே வழி. எனக்குன்னு தோன்றது வந்து நான் வந்து பண்ணினேன் அப்படின்னு அது முறையாகும். அதுதான் வந்து சொல்றேன். நிறைய இடத்துல அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்றது இல்ல பிரபுஜி. அதனாலதான் இது கலியுகம் அப்படின்ட்டு வந்து நம்ம ஒரு பெரிய நேம் கொடுத்துருந்தோம். நம்ம கலியுகம் அப்படிதான் இருக்கும், அது மாறாது அப்படின்னு. கலியுகத்துல வந்து என்னெல்லாம் அட்டூழியங்கள் நடக்கணும் அத்தனையும் வந்து நடக்கும். அது வந்து இது வந்து ரொம்ப டூ ஏர்லின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்பதான் வந்து 5000 வருஷம் முடிஞ்சிருக்கு. இது மாதிரி வதம் எல்லாம் பண்ணினானாக்கா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்களா? நாமளே சொல்றோம் இல்லையா, பசங்களை எல்லாம் திட்டக்கூடாது அப்படின்னு. அவன் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டு அங்க வந்து வேற ஏதாவது வார்த்தைகள்லாம் நம்ம பசங்களை வச்சு யூஸ் பண்ணணும் இல்லையா. நம்மளுக்கே தெரியும் பசங்களை திட்டக்கூடாது அப்படின்னு. ஏன்னா பகவான் இருக்கார் உள்ள அப்படின்னும் போது நம்ம என்ன பண்றோம், அடிக்கிறோம், திட்டுறோம் அப்படின்லாம் வந்து பண்றோம் இல்லையா. இதுக்காக பண்றோம், நம்ம தெரியும் நம்ம திட்டக்கூடாது அப்படின்னு, பட் இருந்தாலும் ஏன் பண்றோம்? எக்ஸசைஸ்ன்றது நல்லதுன்னு தெரியும் இல்லையா எல்லாருக்குமே, உடற்பயிற்சின்றது நல்லதுன்னு தெரியும். அதை எத்தனை பேர் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்? அதே மாதிரிதான் உதாரணத்துக்கு நம்மளுக்கு ஒரு வேலை ஆகணும்னா நம்ம அந்த வேலை செஞ்சுக்கிறோம், மறுபடியும் நம்ம என்ன சொல்றோம், லஞ்சம் வாங்குறாங்க, அது செய்யறாங்க, தப்பு பண்றாங்க, நம்ம காரியத்தை நம்ம முடிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் நம்ம அந்த மாதிரி தூய்மை இருக்கிறது இல்ல. எப்போ ஓட்டுக்கு காசு வாங்குறாங்களோ பண்றதுனால எல்லாத்தையும் கேக்குறாங்க, அவ்வளவுதான். ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க, அதனால காரியம் சக்சஸ் ஆகுது. மத்தவங்க யாரு வந்தாலும் இதை கொடுத்தாதான் நீங்க உங்களுக்கு சக்சஸ் ஆகும்ட்டு வாங்கின்றாங்க. அந்த மாதிரி இருக்கு. பழக்கம் பண்ணி விட்டுருந்தாங்க, நாமளேதான் வழக்கம் தான் எல்லாம் பழக்கம் தான் மத்தாஜி. வாங்குறவங்க இருக்கிறதுனால அதானே கொடுக்குறாங்க. மாதாஜி 100% ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட், கலெக்டரேட் இதெல்லாம் வந்து ஒண்ணுமே யாரும் ஒண்ணு செய்யணும். ரொட்டீனா நம்ம வந்து மாத்தி பேசணும் பிரபுஜி, இனிமேந்து மாத்தி பேசணும். அது வந்து மாறுதல் வரும் அப்படின்றத நம்ம வந்து பேசணும். இது வந்து டூ ஏர்லி. ஏன்னா கலியுகம் வந்து இன்னும் நிறைய இருக்கு. 4,32,000 வருஷம், அதுல வந்து 5,000 வருஷம் தான் இருக்கு. இத்தனை லட்சம் வருஷம் ஆகணும் அப்படின்னா ஒரு மாறுதல் வரும், அது திரும்பி வந்து சீரழியும் அப்படின்ட்டு இருக்கு. அந்த மாறுதலுக்கு நம்ம வந்து நாம இருக்கும்போதே அந்த மாறுதல் பார்க்கணும் அப்படின்றது பகவான் கிட்ட எல்லாருமே அது ஒரு பிரார்த்தனை. சீரழியாம பாத்துக்கிறது மனிதர்களோட அதான் நம்ம தினம் பிரார்த்தனையில அதுதான் வந்து இருக்கிறவங்க வந்து சரியா இது பண்ணிட்டோம்னாக்கா அதை கொஞ்சம் தடுக்கலாம். நம்ம தான் இருக்கோம் இங்க. ஆமா, நம்ம தான் பாத்துக்கணும், வேற வழி கிடையாது. நம்ம வந்து வேண்டிக்கணும் எப்பவுமே வந்து பக்தியில போயிட்டோம்னாக்கா வந்து பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணணும். எல்லாருக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். யாராவது நம்ம அநியாயம் பண்றாங்களா அவங்களுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோகா சமஸ்த சுகினோ பவந்து. அதுதான் வந்து சனாதன தர்மத்தோட இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துளசியா वृंदाये तुलसी देव्यै प्रियायै केशवस्य च विष्णु भक्ति प्रदे देवी सत्यवद्यै नमो नमः। वृंदाये तुलसी देव्यै प्रियायै केशवस्य च विष्णु भक्ति प्रदे देवी सत्यवद्यै नमो नमः। वृंदाये तुलसी देव्यै प्रियायै केशवस्य च विष्णु भक्ति प्रदे देवी सत्यवद्यै नमो नमः। नमो नमः
तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः हरे कृष्णा तुम्हारा चरणालोई तारा वांछा पूर्णा होई कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी ये तुम्हारा चरणालोई तारा वांछा पूर्णा होई कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः राधा कृष्ण मोराये अभिलाष विलास कुंजे दियो वास नयन हेरि बो सदा जुगल रूप रासी नयन हेरि बो सदा जुगल रूप रासी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी हरे कृष्ण माताजी मोरये अभिलाषा लास कुंज दियो वासा मोरये अभिलाषा लास कुंज दियो वासा नयन हेरिबो सदा जुगल रुबरासी नयन हेरिबो सदा जुगल रुबरासी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः हरे कृष्णा கிருஷ்ணா சொல்லுங்க மாதாஜி ஹரே வீலியனோ ये निवेदनदर सहिरनु गदाकर ये निवेदनदर सहिरनु गदाकोरो सेवाधिकार दिए कर निज दासी सेवाधिकार दिए कर निज दासी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः हरे कृष्णा இல்ல முடிச்சிருக்கு மாதாஜி दीन कृष्णता से को ये नमोरा होय दीन कृष्णता से को ये नमोरा होय श्री राधा गोविंद प्रेम सदा जेन पासी श्री राधा गोविंद प्रेम सदा जेन पासी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः यानि कानि च पापानि ब्रह्महति अधिकानि च यानि कानि च पापानि ब्रह्महति अधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे यानि कानि च पापानि ब्रह्महति अधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे यानि कानि च पापानि ब्रह्महत्य यादि कानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः वृंदाये तुलसी देव्यै प्रियायै केशवस्य च विष्णु भक्ति प्रदे देवी सत्यवद्ये नमो नमः वृंदाये तुलसी देव्यै प्रियायै केशवस्य च विष्णु भक्ति प्रदे देवी सत्यवद्ये नमो नमः वृंदाये तुलसी देव्यै प्रियायै केशवस्य च विष्णु भक्ति प्रदे देवी सत्यवद्यै नमो नमः हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. துளசி ஆர்த்தி எழுதினது யாரு மாதாஜி? துளசி ஆர்த்தி எழுதினது யாரு? துளசி ஆரத்தி எழுதுனது இவரு, அவரு பேர் வர மாட்டேங்குது. மாதாஜி இவரு சடார்னு பேர் வர மாட்டேங்குது. கடைசியா ஒரு ஸ்லோகம் படிச்சேன்ல துளசி ஆர்த்தியில. ஆமா மாதாஜி. இல்ல இல்ல, அது வந்து யானைக்கு அனுப்பிச்சது, அது பிரதர்ஷனம். இது துளசி இதுல வந்து சொல்லுங்க மாதாஜி, சடார்னு பேர் வர மாட்டேங்குது. நீனா மாதாஜி? நீனா என்ன வரும்? ஸ்லோகம் வருது இல்லையா அதுல? பிளஸ் இதுல வந்து அந்த கடைசி இது வந்து சொல்றாங்க இல்லையா? கடைசி இதுல பாருங்க. கிருஷ்ணரின் இந்த வீழ்ச்சியுற்ற தாழ்ந்த சேவகன் பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரின் பிரேமையில் நான் எப்போதும் மூழ்கி இருக்கிறேன் சொல்றாரு. இவரை மாதாஜி, அவரு பேரு தான். அதுக்கு முன்னாடி ஸ்லோகம் பாருங்க. ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி, பாக்குறேன். ஸ்லோகம் படிச்சீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சந்திரசேகர கவிராஜரா? வீணா, நீங்க பாடும்போதே உங்களுக்கு வரும். அது 69 தாசம் வர மாதிரி இதுல வரும். நான் நாளைக்கு என்ன சொல்லுங்க. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண